நம்ம பேக்கரிஸ்லாம் போனால் சாண்ட்விச்னு சொல்லிட்டு ஒன்று விற்பாங்க இல்லையா, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, கடுகு உளுத்த பருப்பு, இதில் ஸ்லைஸ்டு ஆனியன் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக, இது கூட வந்து ஸ்லைஸாக கட் பண்ண கேப்சிகம், ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க, அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் வந்து ஒரு 60 to 70% வெந்தால் போதும். ப்ரெட்டை இந்த மாதிரி வந்து பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை அது மேலே வச்சு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு லைட்டாக ஆனியன் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொரியாண்டர் லீவ் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிளகுத்தூள் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்களேன். சூப்பரான நம்ம கடைகளில் கிடைக்கிற பேக்கரி ஸ்டைலில் சாண்ட்விச் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.